College of Engineering, PH 8151 Engineering Physics, UNIT-3 Thermal Physics. Topic: Ovens and Solar Water Heaters. Already we have seen the topic: Transfer of heat energy, expansion joints, bimetallic strip, heat conduction in solids, thermal conductivity and conduction through compound media. Now we are going to see the applications of thermal insulation. In this, we are going to see two applications: ovens and solar water heaters. First, let us see about ovens. An oven is a thermally insulated chamber used for heating, baking or drying a substance. It is a cylindrical shaped material made of a heavy cast iron which is used to roast or cook food in ancient days. Oven அப்படிங்கிறது ஹீட் பண்ணுறதுக்கு, பேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு apparatus. இது வந்து ஆதி காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப் மெட்டீரியலில் அதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கோ குக் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்குள்ள மாடர்ன் டேஸில் நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகி கரண்ட் மூலமாகவே யூஸிங் ஹீட்டிங் காயில் சோர்ஸை யூஸ் பண்ணி நிறைய ஓவன்ஸ் இருக்குது. ஸோ ஓவன்ஸை பேசிக்கலி we can classify into two types: domestic purpose ovens and laboratory purpose ovens. Domestic purpose ovens அப்படின்னா it is fully enclosed insulated chamber that are used for heating purpose. Main microwave oven. It's used to cook food in a high frequency electromagnetic waves called microwaves. Microwaves மூலமா food reheat பண்றதுக்கோ அல்லனா குக் பண்றதுக்கோ we are using a oven called microwave oven. Hot air ovens. இதுவும் electrical device மூலமா heat பண்றதுக்கு sterilize பண்றதுக்கு we are using it. Then another one, laboratory purpose ovens. இது conventional appliances க்கு பயன்படுது. லைக் சயின்டிஃபிக்ல ஏதாச்சும் மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரீஸ்ல இதெல்லாம் என்ன செய்றாங்கன்னா laboratory purpose ovens பயன்படுத்துறாங்க to dry, bake and to cure. drying அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெசிமென்லேருந்து மாய்ஸ்சரை ரிமூவ் பண்ணி அது எவ்வளவு தேவையான அளவில் டெம்பரேச்சரில் இருக்குமோ அந்த டெம்பரேச்சரில் அதை வைக்கிறதுக்கு. பேக்கிங்லேயும் we can use அந்த சப்ஸ்டன்ஸை ஹீட் பண்ணி டீஹியூமிடிஃபை பண்ணலாம். க்யூரிங் சாம்பிளை வந்து ஃபிசிக்கலாகவோ கெமிக்கலாகவோ பேக் பண்ணுறதுக்கோ ட்ரையிங் ப்ராசஸ்க்கோ ஆல்டர் பண்ணுறதுக்கு we can use it. Then types of ovens. First one, earth oven. Earth oven அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கிரவுண்டில் குழியை தோண்டி லீஃப்குள்ளே அந்த ஃபுட்டை ரேப் பண்ணியோ இல்லைனா அனிமல் ஸ்கின்குள்ளே அதை ரேப் பண்ணியோ ஒரு வுட் ராக்ஸ் கடையில் வச்சோம்னா அது மூலமாக அந்த ஃபுட்டை வந்து என்ன பண்ண வைக்கிறது, குக் பண்ண வைக்கிறது. எர்த் ஓவன்ஸ் அப்படிங்கிறாங்க. இதை இன்றைக்கி சில இடங்களில் பயன்படுத்துகிறாங்க. தென் நெக்ஸ்ட் ஒன், செராமிக் ஓவன். இது கிளேலையோ இல்லைனா ஏதாவது செராமிக் மெட்டீரியலில் இது பண்ணி அதை ஃபயர்வுட்ஸ் மூலமாக குக் பண்ண வைக்கிறது. இந்தியாவில் நிறைய இடங்கள்ல இருக்குது. தந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் நெக்ஸ்ட் ஒன், கேஸ் ஓவன்ஸ். கேஸ் ஓவன்ஸ் வந்து it was prepared purely in the gas stoves. ஓவன் வந்து கம்பார்ட்மெண்ட்டாக கேஸ் ஸ்டவ் மூலமாக இது பண்ணியிருப்பாங்க. கேஸ் ஓவன்ஸை தெர்மோஸ்டாட்ஸ் மூலமாக இது பண்ணி டெம்பரேச்சரை நம்ம ரெகுலேட் பண்ணிக்கலாம். அது மூலமாக என்ன செஞ்சுக்கலாம், ஃபுட்டை குக் பண்ணுறதை we used to call it as gas ovens. And the next one, masonry ovens. இந்த ஓவன்ஸ் வந்து ஃபயர் ப்ரூஃப் பிரிக், கான்க்ரீட் ஸ்டோன், கிளே, இந்த மாதிரி கோல், ஃபயர்வுட், ஈவன் எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணலாம், கேஸ் யூஸ் பண்ணலாம், ஃபயர்வுட் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். பிரிக்குக்குள்ளே, கான்க்ரீட் ஸ்டோனுக்குள்ளே அந்த ஃபுட் இதை வச்சு அது மூலமாக குக் பண்ணுறது. இது நவடேஸ் பீஸாஸ், பிரெட்ஸ் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ஓவன் யூஸ் பண்ணுறாங்க. இந்த நெக்ஸ்ட் ஒன், டோஸ்டர் ஓவன்ஸ். இது ஒரு சின்ன எலக்ட்ரிக் ஓவன் தான். ஃப்ரண்ட் டோர் இருக்கும், ஒரு வயர் ரேக், பேக்கிங் பேன் மாதிரி இருக்கும். அது ஹொரிசான்டலாக ரேக்ஸாக இருக்கும், வெர்டிக்கலாக ரேக்ஸாக இருக்கும். நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட்டை இதை பண்ணிவிட்டு உள்ளக்க வச்சுட்டு எலக்ட்ரிசிட்டி ஆன் பண்ணோம்னா அது என்ன செய்யும், டோஸ்ட் ஆகிடும். That we used to call it as toaster ovens. The next one, microwave oven. இந்த ஓவன் தான் இன்றைக்கி டே டு டே லைஃப்பில் வீடுகள்லையும் பேக்கரியில் எல்லா இடங்களையும் பயன்படுத்தக்கூடியது. ஸோ இந்த மைக்ரோவேவ் ஓவன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இட்ஸ் அ மாடர்ன் ஓவன். ஹை பவர்டு மைக்ரோவேவ்ஸ் குக் பண்ணுறதுக்காக என்ன செய்கிறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இந்த மைக்ரோவேவ்ஸ் வந்து டைரெக்டாக ஃபுட் பார்ட்டிகிள்ஸில் போய் அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸ்லேருந்து என்ன செய்யும், அது வந்து அங்கேருந்து ரிமூவ் பண்ணி அந்த ஹீட் வந்து அதில் படுறது மூலமாக அந்த ஃபுட்டை என்ன பண்ண வைக்கணும், குக் பண்ண வைக்கும். தென் இதோடைய பிரின்சிபல் என்னென்னா, ஹை பவர்ட் மைக்ரோவேவ்ஸ் ஜென்ரேட் ஆகுது, அது அந்த ஃபுட் ஸ்டஃப்பில் ஃபால் ஆகுது. அந்த ஹீட் வேவ்ஸ் அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸோட மாலிகூல்ஸோட ஈவனாக மிக்ஸ் ஆகி அந்த குக்கை குக் பண்ண வைக்குது. தென் இதோட கன்ஸ்ட்ரக்ஷன், இட் கன்சிஸ்ட் ஆஃப் அ மைக்ரோவேவ் ஜென்ரேட்டர் கால்ட் அ மேக்னட்ரான். இது வந்து மேக்னட்ரான்ங்கிறது எலக்ட்ரிசிட்டி அவுட்லெட்டோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, பிளக் பாயிண்டோட. அப்போ கரண்ட் ஆன் பண்ணோன்னா அந்த மேக்னட்ரானுக்கு ஹை ஸ்பீட் மைக்ரோவேவ்ஸ் வந்து பாஸ் ஆகும். தென் அது அப்படியே அந்த மெட்டல் வால்ஸ்
மிரர் வழியாக அப்படி மெட்டல் வால்ஸ் பண்ணி ஃபுட் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸ்குள்ளே இந்த மைக்ரோவேவ்ஸ் வந்து ஃபோக்கஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதில் கீழே ஒரு டர்ன் டேபிள் இருக்கும். அந்த டர்ன் டேபிள் ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது ரொட்டேட் பண்ணுறப்போ ஈவனாக எல்லா இடத்துக்கும் அந்த ஹீட் வந்து ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஃபுட்டை வந்து குக் பண்ண வைக்கும். ஸோ மைக்ரோவேவ்ஸ் மேக்னட்ரான் மூலமாக ஃபுட் கம்பார்ட்மெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது வேவ் கைடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா செட்டப்பையும் ஒரு மெட்டல் பாக்ஸ்க்குள்ளே வச்சுருப்பாங்க. ஏன்னா மைக்ரோவேவ்ஸ் வந்து இட்ஸ் இன்ஜூரியஸ், வெளில அந்த மாதிரி படக்கூடாது. அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை வந்து சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி மெட்டல் பாக்ஸில் வச்சுருப்பாங்க. இல்லை டைமர் டிஸ்பிளேயும் இருக்கும். நம்ம எவ்வளோ டைம் செட் பண்ணணுமோ அதுக்கேற்றாப்புல டைம் செட் பண்ணிக்கலாம். ஃபுட் ஐட்டம்ஸ் கிரில் பண்ணுறது, தந்தூர், இதெல்லாமும் தனித்தனி ஓவன்ஸில் பண்ணுற மைக்ரோவேவ்ஸ் அதுக்குரிய இதுவும் எனர்ஜி இருக்குது. ஸோ இது வந்து பிளக் பாயிண்டோட கனெக்ட் ஆகிருக்கும். இந்த மேக்னட்ரானுக்கு பாஸ் ஆகுது. இது ஒரு காமன் கைடு. இந்த மைக்ரோவேவ்ஸை ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் கில் பண்ணுது. இல்லை உள்ள வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாம் இதாகி இந்த வால்ஸ் வழியாக இது பண்ணும். இங்கே ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அந்த மைக்ரோவேவ் ஹீட் இந்த டர்ன் டேபிள் அப்படியே ரொட்டேட் பண்ணுறப்போ அந்த ஃபுட் மாலிகூல் உள்ள எல்லா இடத்துக்கும் ஈவனாக ஹீட்டு ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஃபுட்டை குக் பண்ண வைக்குது. ஸோ டர்ன் டேபிள் அது சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். மேக்னட்ரான் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை ஹை பவர்ட் ரேடியோ வேவ்ஸ், அதாவது மைக்ரோவேவ்ஸாக கன்வெர்ட் பண்ணுது. அப்படி கன்வெர்ட் பண்ணக்கூடிய மைக்ரோவேவ்ஸ் ஃபுட் கம்பார்ட்மெண்ட்டுக்கு அந்த காமன் சேனல் மூலமாக பாஸ் ஆகுது. அந்த மைக்ரோவேவ்ஸ் முன்னையும் பின்னையும் அப்படியே மூவ் பண்ணி அந்த மெட்டல் வால்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகி ஃபுட்டில் ரீச் ஆகும். ஆஃப்டர் ரீச்சிங் த ஃபுட் அந்த மைக்ரோவேவ்ஸ் ஃபுட்டுக்குள்ளே பெனிட்ரேட் ஆகி, தட் இஸ் ஊடுருவி போய் அந்த மாலிகூல்ஸ் ஃபுட்டில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் மாலிகூல்ஸை வைப்ரேட் பண்ண வைக்குது. இந்த வைப்ரேஷன்ஸ்னால ஹீட் உருவாகுது. டியூ டு தட் ஹீட் அந்த ஃபுட் வந்து எனர்ஜி ஆரம்பிக்குது, குக் ஆரம்பிக்குது. ஸோ எனர்ஜி பாஸ் பண்ணி ஆஃப்டர் தட் ஃபுட்டை வந்து என்ன செய்யுது, குக் பண்ணுது. ஸோ அந்த இது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறனால ஈவனாக எல்லா இடமும் ஒன்று போல் என்ன செஞ்சிடும், குக் ஆயிரும். தென் அட்வான்டேஜஸ் ஆஃப் மைக்ரோவேவ் ஓவன். இட் இஸ் போர்ட்டபிள், ஸ்மால் இன் சைஸ், easy and faster to cook with high efficiency. Microwaves can penetrate more than 2 centimeters into the food. Cost of microwave oven is less. Disadvantages அப்படின்னு பார்த்தோம்னா microwaves வந்து dangerous. There should not be any leakage. Every time we have to check whether the door is correctly locked or not. We should not use cell phones near the microwave oven. Sometimes uneven heating or cooling of food is happen. It will it's not good for our health. Then solar energy. So solar energy, we all know about solar energy. It's most abundant renewable energy source in the world. Here now technologies have improved to convert the sun's heat to light energy and electrical energy for our purpose. Solar energy having two categories. One we used to call it as solar photovoltaic, another one is solar thermal. Solar photovoltaic ina sunlight direct current electricity க்கு ஒரு semiconductor மூலமா change பண்றது, that is convert பண்றது. solar thermal அப்படினா heat energy நம்ம utilize பண்ணி வச்சுக்கிட்டு அந்த heat energy அதாவது சேவ் பண்ணி வச்சுட்டு அது electricity produce பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. solar power அப்படினா sunல இருந்து due to nuclear fusion மூலமா அந்த எனர்ஜியை சேவ் பண்ணி வைக்கிறது தான் solar power சொல்றோம். சன் வந்து என்ன செய்யுது, நிறைய அமௌண்ட் ஆஃப் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுது. அதில் ஒரு பகுதி தான், ஒரு 1 part in a billion தான் என்ன செய்யுது, எர்த்துக்கு ரீச் ஆகுது. அந்த சோர்ஸை கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். சோலார் கான்ஸ்டன்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ அமௌண்ட் ரேடியேட் ஆகுதோ அது ஒரு செகண்டில் ஒரு யூனிட் ஏரியாவில் சன்னோடைய ரேஸ் அந்த அட்மாஸ்பியரோடைய டாப் லேயரில் 1.4 கிலோஜூல் அளவு இருக்கும். அந்த இன்புட் ஆஃப் எனர்ஜிக்கு பேர் தான் யூஸ் டு கால் இட் அஸ் சோலார் கான்ஸ்டன்ட். Then next one, solar power. It is used to generate electricity in following ways. That is directly by using photovoltaic cells which convert sunlight into an electric current, use the photovoltaic effect. The next one, indirectly by using concentrated solar power. ரெண்டு விதமா டைரக்டாவும் பயன்படுத்திக்கலாம், இன்டைரக்டா அதை சேவ் பண்ணி வச்சு பயன்படுத்தலாம். Then solar water heater. இதோடைய பிரின்சிபல் அப்படின்னு பார்த்தோம்னா சோலார் எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி ஆஃப்டர் தட் அதை ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு சோலார் எலக்ட்ரிக் பேனல்ஸ் தேவை. அது என்ன செய்யும், அந்த சோலார் எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் தட் அது என்ன செய்யலாம், ஹீட் எனர்ஜியை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சோலார் தெர்மல் பேனல்ஸ் இன்றைக்கி நிறைய இடங்களில் பயன்படுத்துகிறாங்க. எதுக்காகனா சோலார் எனர்ஜியை டைரெக்டாக எனர்ஜிறதுக்கு ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக. இது ஒரு சின்ன ஒரு மாடல், சிம்பிள் ரூஃப் டாப் சோலார் வாட்டர் ஹீட்டர். சன்லேருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷனை இந்த பேனல், இந்த சோலார் பேனல் வந்து என்ன செஞ்சுருவாங்க,
ஹீட்டர் சேவ் பண்ணி வச்சுக்கும். இதான் கலெக்டர், இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கும். நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோன்னா ஒரு வாட்டர் டேங்க், அதில் ஃபஸ்ட்டு கோல்டு வாட்டர் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் கண்ட்ரோலர், எலக்ட்ரிக் பம்ப், இது ஆக்சுவலாக இப்படி ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்கும். நம்ம இங்கேருந்து இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் ப்ராசஸ் பண்ணோம். ஹீட் எக்ஸ்சேஞ்சர்னால் என்னென்னு பார்த்தோம், ரெண்டு இதை மிக்ஸ் பண்ண மாட்டோம். ஆனால் தனியாக ஒரு டியூப் போட்டாலே அங்கே உள்ள ஹாட் இங்கே வந்து நினைச்சிட மாதிரி இருக்கும், பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹீட் எக்ஸ்சேஞ்சர் மூலமாக அந்த வாட்டரை என்ன வாட்டராக மாற்ற போகிறோம், ஹாட் வாட்டராக மாற்ற போகிறோம். ஸோ சோலார் வாட்டர் ஹீட்டர்னால் என்னெல்லாம் இருக்கும், ஒரு சோலார் தெர்மல் பேனல் இருக்கும். சோலார் தெர்மல் பேனலோடைய வேலை என்னது, ஹீட்டர், சன்லேருந்து வரக்கூடிய ஹீட்டை கலெக்ட் பண்ணி வச்சுக்கக்கூடியது. அப்புறம் ஹீட் எக்ஸ்சேஞ்சர் என்ன செய்து, ஒரு காப்பர் பைப் மூலமாக போட்டுடணும். அது என்ன செஞ்சிடணும், அந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் நம்ம வச்சுட்டோம்னா அந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஹாட் வாட்டரை என்ன பண்ணுது, அந்த காப்பர் பைப்புக்குள்ளே பாஸ் பண்ண வைக்கிது. அப்போ கோல்டு வாட்டர் வெளியில் என்ன இருக்கும், ஹாட்டாக ஒரு அந்த ஹீட்டு, சோலார் வாட்டர் ஹீட்லேருந்து வர ஹீட்டு போய் அந்த வாட்டரை என்ன பண்ண வைக்கிது, ஹீட் பண்ண வைக்கும். இந்த எலக்ட்ரிக் பம்ப் தான் என்ன பண்ணுதுன்னா அந்த கோல்டு வாட்டர் வெளியில் வரக்கூடியது எல்லாத்தையும் அந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் மூலமாக தெர்மல் பேனலில் கலெக்ட் பண்ண வச்சிரும். டோட்டல் சிஸ்டமும் கண்ட்ரோலர் யூனிட்டில் கண்ட்ரோல் ஆகும். தட் இஸ் ஒரு வாட்டர் வந்து டேங்க்கில் ஃபில் ஆகும். இவ்வளோ ஃபில் ஆனதுக்கப்புறம் ஆட்டோ கட் ஆஃப். இதுக்கடுத்து இந்த லெவலுக்கு வந்துச்சுன்னா எலக்ட்ரிக் பம்ப் ஆன் ஆகணும், இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் எலக்ட்ரிக் பம்ப் ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கலாம், செட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு எலக்ட்ரிக் பம்ப் வந்து கோல்டு வாட்டரை பம்ப் பண்ணி சோலார் தெர்மல் பேனலுக்குள்ளே கலெக்டருக்குள்ளே அனுப்பிவிடும். தெர்மல் ரேடியேஷன்ஸ் அந்த தெர்மல் பேனலில் படப்பட வாட்டர் அப்படியே என்ன ஆயிரும், ஹீட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி ஹீட் ஆகக்கூடிய வாட்டரை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த வாட்டர் டேங்க்குக்கு அப்படி பாஸ் பண்ண வச்சு அகெயின் அந்த காப்பர் பைப்ஸ் காயில் மூலமாக ஹீட் எனர்ஜி அந்த இன்சைட் த காப்பர் காயில்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வாட்டர் டேங்க்லேருந்து வெளியில் வரக்கூடிய வாட்டரால் ஒரு பைப் வச்சிட்டோம்னா வெளியில் வரக்கூடிய வாட்டர் வந்து என்னதான் கிடச்சிடும், நம்மளுக்கு ஹாட் வாட்டராக கிடச்சிடும். தென் இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் எனர்ஜியை, அதாவது கோல்டு வாட்டர் திருப்பி எலக்ட்ரிக் பம்பில் அகெயின் போய் இந்த ப்ராசஸ் அப்படியே என்ன செஞ்சுக்கணும், ரிப்பீட்டடாக என்ன செஞ்சுட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். ஒன்ஸ் அந்த இது முடியும் நம்ம இதை என்ன செஞ்சிடலாம், ஆஃப் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கிடலாம். சோலார் வாட்டர் ஹீட்டரோடைய அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சோலார் எனர்ஜி ஃப்ரீயாக கிடைக்கிது, அதே மாதிரி அதிகமாகவும் கிடைக்கிது. சோலார் தெர்மல் பேனல்ஸுங்கிறது இடத்த கொஞ்சம் தான் ஆக்குப்பை பண்ணும். சோலார் ஃபோட்டோவோல்டாயிக் செல்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் தெர்மல் பேனல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் 3 times மோர் எஃபிஷியன்ட் தென் நார்மல். இது 80% தெர்மல் ரேடியேஷன் வந்து ஹீட் எனர்ஜியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். மணியை சேவ் பண்ணலாம், எலக்ட்ரிக் பில் வந்து கம்மியாக கட்டுறது மூலமாக. இட் இஸ் எக்கோ ஃப்ரெண்ட்லி ஆல்சோ, பக்கத்தில் உள்ள அட்மாஸ்பியரை எனர்ஜி அது எதுவும் பாதிக்காது. டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு நம்ம கேபிட்டலாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணக்கூடிய காஸ்ட் வந்து அதிகம். ஆனுவல் மெயின்டெனன்ஸ் வந்து அந்த பம்புக்கு, ஆன்டி ஃப்ரீசிங்க்கு, இதுக்கெலாம் அடிக்கடி நம்ம செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் செக் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இதாகும், அதோடைய டைரெக்டாக சன்லைட் படுற மாதிரி வைக்கணும். ரெய்னி டேஸில் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கக்கூடிய டேஸ், கண்ட்ரிஸ், கோல்டு கண்ட்ரிஸ், இதுக்கெலாம் இது வந்து என்ன செய்யாது, சூட்டபிளாக இருக்காது. நம்ம கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கிறதுக்கு மோர் தென் 10 to 15 years ஆகும். ஸோ தீஸ் ஆர் ஆல் டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் சோலார் வாட்டர் ஹீட்டர்ஸ். ஸோ தெர்மல் இன்சுலேஷனோட 2 அப்ளிகேஷன்ஸ் பார்த்துருக்கோம், ஓவன்ஸும் சோலார் வாட்டர் ஹீட்டர்ஸும். ஓகே, தேங்க்யூ.